அவன் செய்ததும் தவறில்லை, நானும் தவறே செய்யவில்லை. ஆனால் சில வார்த்தைகள் பசுமரத்தாணி போல் நெஞ்சை ஊடுருவி நின்றன. அவை அர்த்தமற்றவை என மூளை நியாயம் சொல்லியிருந்தாலும் என் நகங்களே என் இதயத்தை கிழித்ததாக ஓர் உணர்வு. அவன் அறிந்திருக்கவில்லை என் காதலின் ஆழ்கடல் ஆழத்தை. என்னுடன் சண்டையா வேண்டாம் என்றிருந்தவன் மௌனங்களாலே என் காதலை சுரண்டி கொண்டிருந்தான். என் காதலில் ஏதோ நடக்கின்றது என்று ஒரு உணர்வு இருந்தும் என் மௌனமே முன்னேறியது. ஏனெனில் அந்த பைத்தியக்காரன் அறியவில்லை நான் அவன் மீது வைத்திருந்த நம்பிக்கை பல ரத்தினங்களுக்கு ஈடாகாது என்பதை. எப்பொழுதும் அவன் இரு சக்கர வண்டிக்காக காத்திருந்த என் கால்கள் இன்றோ தன்னந்தனியே பேருந்தில் ஏறி ஜன்னலோரம் அமர்ந்த வார்த்தைகளின்றி பயணம் செய்ய தயாராகிவிட்டன போலும். வார்த்தைகளின்றி காற்று வாங்க எனக்கும் ஆசைதான். இருந்தும் அவன் என் இருக்கையில் வந்து அமர்ந்து விட மாட்டானா என்ற ஒரு சலசலப்பு. இன்னும் நெடுந்தூரம் மறு உருப்பெறா இழகும் ரோமி போல ஆக நினைத்தாலும் மனம் என்னவோ வடதென் துருவங்களாகவே இருக்க ஆசைப்பட்டது. இவ்வாறு நடக்கும் என்று தெரிந்திருந்தால் நேர இயந்திரம் கொண்டு நான் செய்த தவற்றை அழித்திருக்க மாட்டேனோ? 100 ஆண்டு காலம் உன் நினைவோடு வாழத் துணிந்த என்னை என் நினைவில் சில காலங்கள் இல்லாமல் போக வேண்டும் என்று சொல்ல வைத்து விட்டாயே. என்றும் உன் கைகளாலேயே உணவமுது உண்ண வேண்டும் என்று நினைத்த என் இதயமே உணவே வேண்டாம் என்று வாழ முற்பட்டதே. இது என்ன கொடுமை! எனினும் நீ உண்ட ஆழிக்கரண்டியே இன்று எனக்கு உணவு ஊட்டியதே. இதை விடவா என் காதலின் ஆழம் உனக்கு புரிந்து விடாமல் போய்விடப் போகின்றது?